ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோலாம் போட்டு. என்னோடய பேர்ட்ஸுக்கு சோளம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் இதிலே நெஸ்டிங் மெட்டீரியல் அப்படியே போட்டு விட்ருவேன். அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படின்னு. இந்த இந்த முடி மாதிரிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு இதெல்லாம் போட வேணாம். நான் என்ன பண்ணுவேன், இதில் உள்ள இதெல்லாம் அப்படியே போட்டுருவேன். இதெல்லாம் ரொம்ப காஞ்சி போயிருக்கா, இதெல்லாம் திருப்பி கூட்டு உள்ள போட்டோன்னாக்கா இன்னும் காஞ்சி போயிடும். அதுங்களால கிளிக்கவே முடியாது, இப்படி காஞ்சே போய் கிடக்கும். சமயத்தில் நீங்கள் கம்போஸ்ட்டு பண்ணாலும் பண்ணலாம். வெயிலில் இந்த மாதிரி அடிக்கிற வெயிலில் நல்லா காஞ்சிரும். காஞ்சோடனே இதை அப்படியே மக்கிடும். அப்படியே செடிங்களுக்கு கூட உரமாக போட்டுடலாம். நான் இதிலே மொத்தமாக உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ளார உள்ள தோல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த தோலெல்லாம் எடுத்து இங்கே வச்சுருக்கேன். இதை தான் என்னோடய பேர்ட்ஸுக்கு போட போகிறேன். இதெல்லாம் கிழிச்சிக்கலாம், நம்மளே கிழிச்சாலும் சரி. எப்படி ஈஸியாக கிழியுது பார்த்தீங்களா? கேபேஜ் தோல் மாதிரியே வந்துடும் சாஃப்டாக. இது அதுங்க ஈஸியாக எடுத்துகிட்டு போய்டுங்க நெஸ்டிங்க்கு. நான் கொஞ்சத்துக்கு கிழிச்சி வச்சுருக்கேன், மிச்சம் அதுங்களே எடுத்துகிட்டு போய்டும். நான் போடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது போட மாட்டேன், இது அப்படியே வேஸ்ட்டு தான். வேணும்னா காய வச்சு செடிங்களுக்கு போட்டாலும் நல்லது தான். இது அப்படியே வேஸ்ட்டாக கீழே போடாமல் இதை மட்டும் நான் பேர்ட்ஸுக்கு போடுறேன், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கூட்டுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ தான் வாங்கிட்டு வந்தது. இதுக்கப்புறம் போட்டுட்டேன் முன்னாடியே எல்லாத்துக்கும். இது இன்னொரு நாளைக்கு போடலான்னு உரிச்சு வச்சுட்டேன். அப்படி இதுங்களுக்கு போடுறேன். இதுங்க எடுத்துகிட்டு போகும். இப்போ மேலே வைக்கிறேன். இப்போ உள்ள இப்படி வச்சிடுறேன், எடுக்குதான்னு பார்ப்போம். அதுங்களோட வாய்ஸு ரொம்ப கேட்குறதுனால நான் அது பேர்ட்ஸோட சவுண்டை அப்படியே மியூட் போட்டு விட்டேன். இல்லை சமயத்தில் எங்கள் அம்மா வேறு கத்திட்டு கிடந்தாங்க. அதனால தான் சுத்தமாக பேர்ட்ஸு சவுண்டு எல்லாத்தையும் மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் போட்டுடலான்ட்டு தான் இதுன்னு. ஏன்னா இந்த வாட்டி என்கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பேப்பரு இந்த மாதிரி எனக்கு கையில் எது கிடைக்குதோ அதை தான் போட முடியும். ஏன்னா தென்னம்பால் எங்கள் வீட்டு சைடில் தென்னை மரம் இல்லை, பாட்டி வீட்டிலலாம் இருக்குது, அங்கே இருந்தால் இருக்கும், வாங்கிக்குவேன். இல்லைனா கடையில் கூட இருக்குது. அது என்னென்னா 35 ரூபாயே என்னோ விற்கிதுன்னு நினைக்கிறேன் கடையிலேயே, இந்த ஓலை கடையிலே விற்கும். அப்போல்லாம் அப்படி தான் வாங்கி போட்டேன். இல்லைனாக்கா தென்னை மரம் வச்சுருக்கவங்க கூட கொடுத்துட்டு போவாங்க. எங்கள் வீட்டில் பேர்ட்ஸ் இருக்கிறதுனால கேட்டு சொல்லி வச்சுருந்தா கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா இங்கே எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் தான் இங்கே கொண்டுட்டு வந்தேங்கிறதுனால என்னால் சுத்தமாக பேர்ட்ஸை இப்போ கவனிக்கவே முடியல. ஏன்னா நான் முன்னாடி பார்த்தேன், எனக்கு இதுங்களுக்குன்னு காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம் இதுங்களுக்காகவே டைம் ஒதுக்குவேன். இப்போது வீடு வேலை நடந்துகிட்டு இருக்குது, அதனால் இதுங்களை எனக்கு பார்க்குறதுக்கு சுத்தமாக டைமே இல்லை. போன வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், பேப்பர் நெஸ்டிங்னு போட்டு. அப்போது பார்த்ததுக்கப்புறம் இப்போ தான் என்னோடய பேர்ட்ஸே பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு 8 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இதுங்களை பார்க்க முடியல. தண்ணி மட்டும் மாற்றிடுவேன், ஃபுட்டு இருக்கான்னு செக் பண்ணிவிடுவேன். தீனி ஏதாவது குறைஞ்சிச்சினாக்கா அதுங்களுக்கு போட்டுருவேன். அதோட கீழே வேலைக்கு ஆளுங்க வந்துடுவாங்க, அங்கே போயிடுவேன். ஏன்னா இதுங்களை பார்க்கவே எனக்கு டைமே கிடைக்கல. சமயத்தில் இங்கே தான் மாடியில் தானே, கீழே வேலை நடக்கிறதுனால மாடியில் தான் சமையல் எல்லாமே. எங்கள் அம்மா வேறு திட்டுவாங்க, ஏன்னா உள்ளார இருக்குது இல்லையா மாடியில். அதனால் இதுங்க ஃபெதர்ஸ் எல்லாமே பறந்துகிட்டே இருக்கும். டெய்லி அரை பக்கெட் அளவுக்கு குப்பை நிறைஞ்சிரும். இதுங்களோட தோல் அப்புறம் ஃபெதர்ஸு எல்லாம். அந்த பையன் க்ளீன் பண்ணுற பையனும் இப்போ வரல, அவங்க எங்கேயோ வேலைக்கு போயிருக்காங்கன்ட்டு என்னால் சுத்தமாக க்ளீனிங் ஒர்க்கும் பண்ண முடியல, இதுங்களையும் பார்க்க முடியல. என்ன செய்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. கொஞ்சம் ரெஸ்ட்டு என்றைக்குமே கிடைக்கவே மாட்டேங்குது எனக்கு இந்த வேலைங்க ஆளுங்க வந்ததுனால. அதனால் சோளம் மட்டும் போட்டு எப்படியும் ஒரு 3 வாரத்துக்கு மேலே இருக்கும். அதனால் சோளத்தை மட்டும் போட்டுட்டு அதோடய தோலை அப்படியே என்ன பண்ணிட்டேன்னா பேர்ட்ஸுக்கு நெஸ்டிங்காக போட்டு விட்டுட்டேன். அதுங்க எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுச்சுங்க.
நீங்கள் இந்த மாதிரி சோளத்தோட தோலை வந்து நெஸ்டிங்காக போட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து காஞ்சி போயிடும். எப்படியும் வந்து அன்றைக்கி போடுற அன்றைக்கி தான் சாஃப்டாக இருக்கும். அடுத்தடுத்த நாள் எல்லாம் என்ன ஆகிடும்னா காஞ்சி போயிடும். ஆனால் ஆஃப்ரிக்கனை பொறுத்த வரைக்கும் எதை போட்டாலும் கொண்டு போய் உள்ளே வச்சிடும். ஆனால் தென்னம்பாலை நான் போடுறது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா காலை சுற்றி கட் ஆகிடும் கால் அப்படின்ட்டு தான் நான் போடுறதே கிடையாது. பேப்பரை பேசாமல் போட்டுடலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இந்த வாட்டி இன்ஷால்லா பார்க்கலாம். இந்த வாட்டி 2 சிக்கு பிறந்திருக்கு. அது உங்ககிட்ட இன்னும் காமிக்கலை. ஏன்னா நான் பாட்டி வீட்டில் இருக்கும்போது எல்லாமே சிக்ஸாக இருந்தாலும் காமிச்சிடும். இங்கே வந்து எனக்கு என்னன்னு தெரியல, செட் ஆகலையா என்னன்னு தெரியல. பேர்ட்ஸ் வந்து சிக்கு பிறந்து இறந்துடுது. அதே சமயம் முட்டையிலேயே இறந்து போயிடுது. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ஆனோடனே உங்ககிட்ட காமிக்கலான்ட்டு அப்படியே வச்சுருக்கேன். கண்டிப்பாக காமிக்குவேன் உங்ககிட்ட. கொஞ்சம் பெரிய சைஸ் ஆனோடனே காமிக்கிறேன் உங்ககிட்ட. அப்புறம் வீடியோவில் அப்டேட் எதுவும் இல்லை. சும்மா சோளம் வாங்கினதை அப்படியே தூக்கி அதுங்களுக்கு நெஸ்டிங்காக அந்த தோலெல்லாம் போட்டுட்டு மிச்சம் பேலன்ஸ் உள்ளது அம்மா வந்து கம்போஸ்ட்டுக்காக வெயிலில் காய போட்டாங்க. இதிலே எனக்கு சரியான திட்டு விழுவோம் எங்கள் வீட்டில். ஏன்னா இது மாடியில் உள்ளார இருக்கிறதுனால வந்து என்ன ஆகுனாக்கா அதோடய ஃபெதர்ஸ் எல்லாம் அடுப்பில் சமைக்கும் போது பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா நொய்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே சமயம் இது க்ளீனிங், இந்த தட்டை ட்ரேயெல்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். நான் எதுவுமே க்ளீன் பண்ணலை இது வரைக்குமே. ஒரு 2-3 வாரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இதை க்ளீன் பண்ணணும். சுத்தமாக டைமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இன்ஷால்லா இந்த வாட்டி எப்படியாவது கீழே வேலை முடிஞ்சோடனே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். இல்லைனாக்கா பேர்ட்ஸுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிடும். இந்த சோளத்தோட தோலை போடும் போது கூட எங்கள் அம்மா கத்திட்டு தான் கிடந்தாங்க. ஏன்னு சொன்னாக்கா இதுங்க அந்த மாதிரி வேலை பண்ணுதுங்க இந்த ஆஃப்ரிக்கனு. ஒன்று தண்ணியில் போட்டு தண்ணியை சாய்ச்சி விட்டுரும். அப்படி இல்லைனாக்கா இது பேப்பர் போட்டாக்கா பேப்பர் ஃபுல்லாக கீழே கிடக்கும். அப்படியே நறுக்கி கீழே போட்டு வச்சிரும். அதெல்லாம் நம்ம தான் கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நடக்கிற வேலையில் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு மேலே இதுங்க தொல்லை தாங்கலன்ட்டு எங்கள் அம்மா என்ன தான் பிடிச்சி கற்றுன்னு கற்றுவாங்க. அந்த திட்டையும் நம்ம தான் வாங்கிக்கணும். என்ன செய்கிறது, நம்ம இதுங்களை ஷெட்டு போட்டோன்னா அங்கே கொண்டு கண்டிப்பாக மாற்றிடுவோம். இப்போதைக்கு கீழே வேலை நடக்கிறதுனால அவங்களையும் பார்க்க முடியல, இந்த பேர்ட்ஸையும் பார்க்க முடியல. ரெண்டுத்தையும் வச்சுட்டு எங்கள் அம்மா என்ன தான் பிடிச்சி வாருன்னு வாருவாங்க. என்ன செய்கிறது, வச்சு வளர்த்தாச்சு, கொடுக்கவும் மனசு இல்லை. அவங்கள்ட்டையும் திட்டு வாங்கிக்கிட்டு இதுங்களும் சும்மா இருக்க மாட்டேங்குதுங்க. தேவையில்லாத வேலையெல்லாம் தண்ணியெல்லாம் கொட்டி விட்டுருது, தினையெல்லாம் வேஸ்ட் ஆக்கிடுது. அப்போ கத்த தான் செய்வாங்க. என்ன செய்கிறதுனா அதையும் காதில் வாங்கிக்கிட்டு தான் போக வேண்டியதாக இருக்குது. வேறு ஒன்றும் பண்ண முடியல. இதுங்களை வச்சு இதுங்களை சமாளிக்கிறதுக்கு பேசாமல் வெறும் பஜ்ஜிஸே வச்சு தொலைஞ்சிடலாம் போல இருக்குது. அந்த மாதிரி இருக்குது இதுங்க பண்ணுற அழிச்சாட்டியும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது. கொண்டு வந்து தண்ணியில் போடுறது, சோள சக்கையை கொண்டு வந்து தண்ணியில் போட்டு தண்ணியை வீணாக்கிடுறது, திருப்பி தண்ணியை மாற்றணும். நான் சமயத்தில் வெளியே போயிட்டேன்னா அம்மாட்ட இந்த மாதிரி தண்ணி மாற்ற சொன்னால் அவங்க கற்றுன்னு கத்துவாங்க. இப்போ தானே தண்ணி மாற்றினா அதுக்குள்ளே என்னது தண்ணி சாத்தி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோன் போட்டு கத்துவாங்க. எதை சமாளிக்கிறதுனே நமக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பேசாமல் எல்லாத்தையும் கொடுத்துட்டு உட்காந்துடலாமா, அந்த மாதிரி டென்ஷன் ஆகும். கீழே வேலை ஆளுங்களையும் பார்க்கணும், இதுங்க பண்ணுற அழிச்சாட்டியத்தையும் நம்மளே பார்க்க வேண்டியதாக இருக்கிறதுனால சரியான டென்ஷன் ஆகுது. அதனால தான் நான் என்னால் 2 வாரமாக வந்து எந்த வீடியோவுமே போடலை. இதுங்களை வச்சு சிக்ஸு பிறந்ததையும் உங்ககிட்ட காமிக்கல, அது அப்படியே வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் ஆனோடனே காமிச்சிக்கலாம் அப்படி சொல்லிட்டு. ஏன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் சிக்ஸ் எதுவுமே எனக்கு நிற்கலை, எல்லாமே இறந்து போயிடுது. எக்ஸும் ஹேட்ச் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் போகட்டும் அப்புறம் காமிக்கலான்ட்டு அப்படியே வச்சுட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லாம் எடுத்துக்கிட்டு சோளத்தோட சக்கையை எடுத்துகிட்டு நிற்கும். தோல் எது இருந்தாலும் எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. சோளத்தோட சக்கையை கொண்டுட்டு போயிட்டு சோளத்தோட சக்கையை மட்டுமே எடுத்துகிட்டு போய் பானையில் வச்சு நெஸ்டிங் பண்ணோம். அதுக்கு இதான் வேலை. அந்த மாதிரி ஆஃப்ரிக்கனை பொறுத்த வரைக்கும் தண்ணியை சாய்ச்சி விட்றது வேலை. ப்ளேயிங் போர்டாக வேணால் வச்சுக்கலாம். அது நம்ம டேம் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா நல்லா ப்ளேஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஏதாவது உள்ளார தொட்டிலாம் வச்சுருந்தோன்னாக்கா அதோட மர கட்டையெல்லாம் கிழிச்சு கொண்டு போய் பானையில் வச்சிடும், இல்லை பாக்ஸில் வச்சிடும். அதெல்லாம் போடவே முடியாது. தொட்டி உங்களுக்கே தெரியும், பார்த்தா அந்த தொட்டியில் உள்ள அந்த உட்கார்ற கட்டையே இருக்காது. மேலே உள்ள அந்த ஆர்ச்சி மட்டும்தான் இருக்கும், மற்றதெல்லாம் கடித்து கொண்டுட்டு போயிடும். எதுவுமே இதுங்கள்ட்ட இன்றைக்கி வச்சோன்னா நிலையாக இருக்காது. எல்லாத்தையும் கடித்து துப்பிடும், இல்லைன்னா கடித்து உட்டேஞ்சி வச்சுருக்கோம். இன்றைக்கி பார்க்குற தண்ணி டப்பா நாளைக்கு வரும்போது தண்ணியெல்லாம் கீழே கொட்டி டப்பா மட்டும் தனியாக நிற்கும். அந்த மாதிரி இந்த ஆஃப்ரிக்கனை பொறுத்த வரைக்கும்
வாயை கொஞ்ச நேரம் கூட மூடாது. சாப்பிட்ற பக்கம் தான் வாயை வந்து பேசாமல் சாப்பிடும். மற்ற டைம் எல்லாம் சவுண்டு கிளின்னு கிளிக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுன்னு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. இதே பிரச்சனையாக இருக்குங்க.